ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கொரோனா சமயத்துக்கு தேவையான மஞ்சள் பால் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபர்ஸ்ட் ஒரு டம்ளர்ல ஒரு 1/2 டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள். இது பனங்கற்கண்டு தொண்டைக்கு ரொம்ப நல்லது, கரகரப்புக்கெல்லாம். அதை உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ வெதுவெதுப்பான பால் அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, 2 நிமிஷத்துல நம்மளோட சூப்பரான மஞ்சள் பால் ரெடி ஆயிருச்சு. இது இந்த மாதிரி கொரோனா சமயத்துல வந்துட்டு நம்ம உடம்புக்கு வந்துட்டு ரொம்ப நல்லது. அதாவது தொண்டை கரகரப்பு, சளி பிரச்சனை எதுவுமே நம்மளுக்கு வராது. நம்மளோட சூப்பரான ஒரு ஆன்டிபயோட்டிக் ட்ரிங்க் வீட்லயே ரெடி. எல்லாருமே வீட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பை.